மா குழம்பு ஃப்ரிட்ஜில் வச்சிடறேம்மா. ஏய், என்ன வைக்க போற? குழம்பு எடுத்து உள்ள வைக்க போறேன். ஒரு வேலைக்கு ஒரு குழம்பு வைக்கிறது, அதை ஒரு வாரம் வச்சு ஓட்டுறது. ஏண்டா கடவுள் எனக்கு மூக்கு படைக்கலனா மூசி போனது எவ்வளவு வேணா எடுத்து உள்ள வைப்பீங்களாடா? உங்ககிட்ட நான் உனக்கு கேக்குறேன், நீ எவ்வளவு வாட்டி குளிப்ப? நான் ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிப்பேன். என்ன மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் குளிப்பாட்டுங்கடா. உள்ள கப்புன்னு அதை தாங்க முடியலடா. சரி விடு, இந்த ஒண்ணே ஒண்ணு மட்டும் நான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு. நாளைக்கு கண்டிப்பா உனக்கு குளிப்பாட்டுறேன், சரியா?